ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் வாஷிங் மிஷின் டாப் லோட் 7 kg இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நாங்கள் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா சத்யா எலக்ட்ரானிக்ஸில் வாங்கியிருந்தோம். ஸோ இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாஷிங் சைக்கிள் தான். மொத்தம் எத்தனை சைக்கிள்ஸ் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 1லேருந்து 8 வரைக்கும் இருக்குது. அதில் 1 வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாஷு. இங்கே வாஷிங் சைக்கிள்னு கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, அதை கிளிக் பண்ணாக்கா நெக்ஸ்ட்டு சைக்கிள் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே போகும். 2 வந்து பார்த்திங்கன்னா குவிக் வாஷு. 3 வந்து பார்த்திங்கன்னா டெலிகேட்ஸு. இதில் 1, 2, 3 மூணுமே பார்த்திங்கன்னா டைமிங் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வந்து பெரிய அளவு கிடையாது. நெக்ஸ்ட்டு 4 வந்து பார்த்திங்கன்னா பெட்டிங், அதுதான் வந்து 93 மினிட்ஸ் வருது. நெக்ஸ்ட்டு 5 வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் போடுறது. இதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் சைக்கிளை சேஞ்ச் பண்ணிக்கலாம். கடைசியாக 8 வந்து பார்த்திங்கன்னா டப் க்ளீனு. அது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம பவுட்ரு வாங்கி போட்டு 1 மந்த் கழித்து அவங்களே எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அமௌண்ட் பே பண்ணி தான் வாங்கணும். இதில் சைல்டு லாக் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டிலே அண்டு வாட்டர் லெவல் ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக ப்ரெஸ் பண்ணாக்கா சைல்டு லாக் ஆகும். நம்ம 1 ஹவர் கழிச்சு இல்லை 2 ஹவர்ஸ் கழித்து மிஷின் ஸ்டார்ட் ஆனால் போதும், நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா டிலே எண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் உள்ளே இருக்க ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறது தான். பவுட்ரு ஆர் லிக்விட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நம்ம பவுட்ரு போட்டாக்கா ஈஸியாக வந்து கரையிறதுக்காக தான் இந்த வீல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கம்ஃபர்ட் எங்கே போடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஏதோ 3 லைன் ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே தான் கம்ஃபர்ட் வந்து போடணுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளதில் இருக்கிற டஸ்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து கலெக்ட் ஆகும். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அதில் வந்து திரும்ப மாட்டிடலாம். அதை கழட்டி மாட்டுறதும் ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட்டு வாங்க நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளாத்தை போட்டுட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் நான் துணியெல்லாம் போட்டுட்டேன், ஆன் பண்ண போகிறேன். நார்மல் வாஷ்னால் 50 மினிட்ஸ் வரும், குவிக் வாஷ்னால் 43 மினிட்ஸ் வரும். நான் வாஷிங் சைக்கிள் 2 வச்சு ப்ளே பண்ணிட்டேன். இப்போ ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். லிக்விட் தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். அதில் லிக்விடோட கரைஞ்சி இந்த பபுள்ஸ்டார்மில் எப்படி வருதுன்னு பாருங்கள் தண்ணி. இதில் வேறு ஏதாவது டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாய்.